God is great friends. இது பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட் டிசைர். இது 2019 மாடல். இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மல் நாய்ஸ் தான் இன்ஜினில். இப்போ நான் அதுதான் இதில் பார்க்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி 1 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இப்போ இந்த வண்டியில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இதோட ஸ்மோக்கும் பாருங்க. ஒரு ப்ரௌனும் ஒயிட்டும் உங்களுக்கு கலந்து வருது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினோட ஆயிலும் கூலண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இன்ஜெக்டரை ஃபஸ்ட்டு நான் ரிமூவ் பண்ணுறேன். இன்ஜெக்டரை ஒரு கடையில் கொடுத்து இன்ஜெக்டரோட ஷாப்பில் கொடுத்து நான் அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த வேறு என்ன கம்ப்ளைண்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்டர் மேலே தான் டவுட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஜெக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சர்வீஸ் கொடுத்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இன்ஜெக்டரோட நாசில் மட்டும் போயிருந்தது. இப்போ இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா 3 சர்வீஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த இன்ஜெக்டர் நான் ஃபிட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிங்காக நான் இதில் நம்பர் நான் நோட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அதனால் இதில் ஃபஸ்ட்டு செகண்டு நான் கோடிங் மாறாது. அதே தான் நான் ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணி பிரிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டோ பண்ணி தான் எடுத்துன்னு வந்தாங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நான் இன்ஜெக்டர் சைடில் க்ளீன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே க்ளீன் பண்ணிவிட்டேன். அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஐட்லிங்கில் உங்களுக்கு ஸ்மோக் அதிகமாக இருந்தது. நான் ரியரில் காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சைலன்சரில் எந்த ஸ்மோக்கும் வரல. இந்த வண்டி 1 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த மாதிரி இன்ஜெக்டர்லாம் சில நேரங்களில் லாக் ஆகும்போது ஹெவி பிளாக் ஸ்மோக் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஒயிட் எல்லாமே மாறி வரும். இந்த வண்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜெக்டர் கம்ப்ளைண்ட்னால தான் இந்த கம்ப்ளைண்ட்டே வந்து ஸ்மோக்கு. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் தான் நான் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.